இந்த மழை பனி காலத்துல சளி மற்றும் இருமல் பெரும் தொல்லையாவே இருக்கா? அதுக்கான தீர்வை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிடுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: 2 பெரிய துண்டு இஞ்சி, மிளகுத்தூள், பெப்பர் பவுடர் காரத்துக்கேற்ப, லெமன் எலுமிச்சை சாறு 1 ஸ்பூன் அளவிற்கு, தண்ணி தேவையான அளவு. ஒரு பாத்திரத்துல 2 டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதுல நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற 2 பெரிய துண்டு இஞ்ச நல்லா நசுக்கி போட்டுக்கோங்க. தண்ணீர் நல்லா கொதிக்கும் சமயத்துல மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 5ல இருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. கொதித்து இறக்கும் போது எலுமிச்சை சாறை பிழிஞ்சுக்கோங்க. பின்பு வடிகட்டி மிதமான சூட்டுல குடிச்சிருங்க. இது தொண்டை சளி, தலைவலி, காய்ச்சல் போன்றவற்றை போக்க சிறந்த மருந்தா அமையுது. நண்பர்களே, இதை ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெமெடி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சைனிங் அவுட், ஷேனாஸ்ரா.